ஹாய் ஆல், இது செப்டம்பர் 29. ஸோ லிட்டரலி லாஸ்ட் டே இன் ஊட்டி மாதிரி. பிகாஸ் 30th நம்ம வந்து ஊட்டியிலேருந்து வெக்கேட் பண்ணி கிளம்புறோம். ஸோ இந்த 3 மந்த்ஸில் நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். அதுலேயும் லிட்ரலாக வந்து ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு விஷயம் நம்ம கையில் இருக்கும்போது நம்ம வந்து அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறதோ இல்லை அதை பற்றி நினைக்கிறதோ அதெல்லாம் நம்ம பண்ணுறது ஃபைன். பட் அது கையை விட்டு போன பிறகு ஐயோயோ கையில் இருந்துச்சே, அப்போ இது பண்ணலையே அது பண்ணலையே அப்படி நினைக்கிறது வேஸ்ட். எப்போவுமே கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஃபீல் பண்ணுறதோ ரெக்ரெட் பண்ணுறதோ இட்ஸ் வேஸ்ட் ஆஃப் டைம். ஸோ ஷார்ட்டாக சொல்லணுன்னா லிவ் த மூமெண்ட், அவ்வளோதான். ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சீரீஸில் நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். தேங்க்யூ ஸோ மச். பாய்.